தொழில் முனைய ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பங்குச்சந்தையில் பங்கு வாங்குறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய 3 விதமான கணக்குகள் அக்கௌண்ட்டை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சூப்பர் மென்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு 3 விதமான அக்கௌண்ட்டு தேவைப்படுது பங்கு வாங்குறதுக்காக. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 1 பேங்க் அக்கௌண்ட், 2வது டிமேட் அக்கௌண்ட், 3வது ட்ரேடிங் அக்கௌண்ட். ஸோ பேங்க் அக்கௌண்ட்டை பற்றி நமக்கு ஏற்கனவே தெரியும். நம்மளோட பணம் வந்து பத்திரமா வைக்கிறதுக்காக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்தது 2வது பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட். இந்த டிமேட் அக்கௌண்ட் எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்குகிற ஷேரை வந்துட்டு பத்திரமா வைக்கிறதுக்காக பயன்படும். ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு பங்கு சந்தைக்கு நம்ம போகிறோம் அப்படின்ற மாதிரி இருக்குதுன்னா, அந்த இடத்துல வந்துட்டு கூவி வித்துன்னு இருப்பாங்க, இந்த இந்த கம்பெனியோட ஷேரை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம வாங்கிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு பேப்பர் வடிவத்தில் இருக்கும். ஸோ அதை கிளியாமல் பத்திரமா பாதுகாத்து வச்சுட்டு நம்ம எப்போ விற்கணும்னு நினைக்கிறோங்களோ திருப்பி எடுத்துன்னு போயிட்டு அப்போ வித்துடலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது வந்துட்டு கம்ப்யூட்டர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸாக மாற்றி ஸோ டிமேட் அக்கௌண்ட்டில் வந்துட்டு நம்மளோட ஷேரை வந்துட்டு வர வச்சிருவாங்க. ஸோ இதுக்கு அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் அக்கௌண்ட். ஸோ இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஷேர் வாங்குறதுக்காக வந்துட்டு பயன்படும். அதாவது ஒரு புரோக்கர் கிட்ட போய் நம்ம பதிவு பண்ணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனம் பங்குச்சந்தையில் வந்துட்டு லிஸ்ட் பண்ணுறாங்க. இந்த பங்குச்சந்தைன்றது வந்துட்டு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு வச்சுங்க. அதில் போயிட்டு நம்ம பங்கு வாங்கணும்னா நேரடியாக வாங்க முடியாது. அதில் உறுப்பினராக பதிவாக இருக்கிற புரோக்கர் மூலமாக தான் நம்ம ஷேரை வாங்க முடியும். ஸோ அந்த புரோக்கர் பார்த்தீங்கன்னா, அந்த புரோக்கர் நிறுவனம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நிறுவனமாகவும் இருக்கலாம், இல்லை சாதாரண புரோக்கராக கூட இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்துட்டு பதிவு பண்ண அவர் மூலமாக வந்துட்டு அவர்கிட்ட ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி தான் நம்ம ஷேருங்களை வந்துட்டு வாங்க முடியும். இதுக்கு உதாரணமாக என்னென்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அப்ஸ்டாக், ஏஞ்சல் புரோக்கிங், ஜீரோதா, மணி கண்ட்ரோல், இந்தியா இன்ஃபோலைன், மோட்டிலால் ஆஸ்வால், இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்துட்டு உறுப்பினராக பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 3 அக்கௌண்ட்டையும் வச்சு நம்ம எப்படி பங்குகள் வாங்கலாம் அப்படின்றத வந்துட்டு இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக உதாரணமாக காமிக்க போகிறேன். இது எப்படி வேலை செய்யுதுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் பணம் இருக்குது. அந்த 10,000 ரூபாய் பணத்தை வந்துட்டு நம்ம செக்காக வந்துட்டு இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கிற புரோக்கர் கிட்ட நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அவங்களோட ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கு ஒரு 5,000 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம பேங்க் அக்கௌண்ட்லேருந்து 5,000 ரூபாய் ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு. ஸோ நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் இப்போ 5,000 ரூபாய் ஆயிருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்லேருந்து டிமேட் அக்கௌண்ட்டுக்கு, அதாவது ஒரு 2,500 ரூபாய் மதிப்புள்ள ஷேர் வாங்குறோம். ஸோ அது டிமெட் அக்கௌண்ட்டில் போய் சேர்ந்துடுது அந்த ஷேர். ஸோ அந்த ஷேர் வந்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய் லாபம் ஈட்டுது. இப்போ 200 ரூபாய் லாபம் ஈட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம டிமெட் அக்கௌண்ட்டில் வந்துட்டு இப்போ 2,700 ரூபாய் இருக்கும். 2,700 ரூபாய் மதிப்புள்ள ஷேர் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நம்ம மார்க்கெட்டில் அப்போது சேல் பண்ணிட்டு வரோம். ஸோ அப்படி சேல் பண்ணிட்டு வர சொல்ல பார்த்தீங்கன்னா டிமெட் அக்கௌண்ட்லேருந்து ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும். ஸோ 5,000 ரூபாய் போனது 5,200 ரூபாய் வந்துச்சு. ஸோ டிமெட் அக்கௌண்ட்டில் 0வாக மாறிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிமெட் அக்கௌண்ட்லேருந்து நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டில் 10,200 ரூபாய் மாறிடும், டிமெட் அக்கௌண்ட்டில் வந்துட்டு 0வாக மாறிடும். ஸோ இது வந்துட்டு இப்படி தான் வேலை செய்யுது. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் கொடுக்குற நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து ப்ரோக்கரேஜ் வாங்கிக்குவாங்க. அது பார்த்தீங்கன்னா நார்மலாக 3.5% சில நிறுவனங்கள்லாம் வந்துட்டு ப்ரோக்கரேஜே இல்லை 0% அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன நிறுவனம் அப்படின்றத வந்துட்டு இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதில் கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு ட்ரேடிங் அக்கௌண்ட் சர்வீஸ் கொடுக்குற ஒவ்வொருத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க, நிஜமாகவே அவங்க விளம்பரத்தில் சொல்கிற மாதிரி வந்துட்டு சார்ஜ் பண்ணுறது இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேங்க் அக்கௌண்ட், டிமெட் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிறுவனங்கள் வந்து 3 தருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க், கோடாக் செக்யூரிட்டி, HDFC பேங்க், இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த 3 அக்கௌண்ட்டையும் வந்துட்டு ஒன்றா தருவாங்க. ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ப்ரோக்கரேஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் 3 அக்கௌண்ட்டும் ஒரே இடத்துல இருக்கிறதுனால சில அட்வான்டேஜ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னன்றது அப்புறம் பார்க்கலாம். நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் அக்கௌண்ட், டிமெட் அக்கௌண்ட்டை மட்டும் தருவாங்க. ஸோ அந்த மாதிரி அது என்ன மாதிரி நிறுவனங்கள்னு பார்த்தீங்கன்னா அப்ஸ்டாக், மணி கண்ட்ரோல், ஏஞ்சல் புரோக்கிங், இவங்கெல்லாம் வந்துட்டு டிமெட், ட்ரேடிங் அக்கௌண்ட் மட்டும் தான் தருவாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வாழ்க்கையில் முன்னேற துடிக்கிற உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.